மதுரையில் ஒரு கஸ்டமர் கால் பண்ணி அவங்க வீட்டுக்கு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக 2 கேமரா கேட்டிருந்தாங்க. கஃபே பிராண்ட்ல ஒய்ஃபை கேமரா லிங்கேஜ் டைப்ல 2 கேமரா இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். லிங்கேஜ் டைப்ல ஒரு லென்ஸ் ஃபிக்ஸடாகவும் ஒரு லென்ஸ் ரொட்டேட் பண்ணி பார்த்துக்கிற மாதிரியும் இருக்கும். ஆல்ரெடி வீட்டில் ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கு அப்படின்றதுனால நம்ம ஒய்ஃபை மாடல் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டுமே 3 MB 3 MB குவாலிட்டி வந்துடும். 128 GB SD கார்டு போட்டு அவங்களுக்கு மொபைலில் பார்க்குற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கேமராவை நீங்கள் அலாரம் சிஸ்டமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். லைன் கிராசிங்கு, ஆள் வந்தால் அலாரம் சவுண்டு, ஹியூமன் டிடெக்ஷனு, ஹியூமன் ட்ராக்கிங்கு எல்லா ஆப்ஷனாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி சிசிடிவி இன்ஸ்டால் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிசிடிவி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.